வெல்கம் டு மை சேனல் மோகனா வியூ. இன்றைக்கி வந்து ஒரு vlog தான் பார்க்க போகிறீங்க. ஒரு ரைனி டே vlog. மார்னிங்லேருந்து நைட் வரையும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு vlog கவர் பண்ணியிருக்கேன். ஸோ நல்ல மழைங்க வெளியில். ஸோ நல்ல கிளைமேட் சில்லுன்னு வந்து கூலிங்காக இருந்துச்சு. ஸோ வந்து டீ குடிக்கணும்னு போல் இருந்தது. இப்போ வந்து இஞ்சி டீக்கு வர ரொம்ப நான் வந்து அடிக்ட் ஆகிட்டேன். ஃபஸ்ட்லாம் காஃபி தான் ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து டீ குடிக்கணுன்னே தோணுது. ஸோ எனக்கு எங்கள் அம்மாவுக்கும் தான் டீ போட்டுன்னு இருந்தேன். ஸோ மார்னிங் எழுந்திட்டோன்னே இது மாதிரி ஏதாவது டீ இல்லை காஃபி குடித்தா தான் அந்த டேவே கொஞ்சம் ப்ரொடக்டிவாக நல்லாயிருக்கும். அதனால் வந்து டீ தான் போட்டுருந்தேன். நல்ல டீ வந்து நல்ல டிக்காஷன் அதிகமாக கொஞ்சம் சுகர் வந்து கம்மியாக போட்டால் நல்லாயிருக்கும். எனக்கு அது மாதிரி குடித்தா பிடிக்கும் ரொம்ப. உங்கள் யாருக்கெலாம் வந்து டீ இது மாதிரி கிளைமேட்டில் ரொம்ப குடிக்கிறது ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு இது மாதிரி மழை டைமில் டீ இல்லை காஃபி குடிக்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் வந்து டீ தான் போட்டிருந்தேன். எங்கள் அம்மாவுக்கு ஃபஸ்ட்டு நான் இஞ்சி போட்டால் பிடிக்காது. இப்போ எங்கள் அம்மாவும் வந்து பழகிட்டாங்க நான் இஞ்சி போட்டு. ஏன்னா இஞ்சி போட்டால் தான் டீ ஃப்ளேவராக இருக்கும்ல. ஸோ டீ ரெடி. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. லஞ்சுக்கு வந்து நான் தான் செஞ்சேன். எனக்கு எங்கள் அம்மா என் தங்கச்சிக்கு அளவு செஞ்சேன். ஏன்னா அப்பாவுக்கு காலையிலே வந்து ஆஃபீஸ்க்கு வந்து கட்டி கொடுத்துட்டாங்க. பீன்ஸ் ஃப்ரைட் ரைஸ் தாங்க இது. என்ன இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? நானும் என் தங்கச்சி எப்போயுமே பீன்ஸ் வீட்டில் இருந்துச்சுன்னா டக்குன்னு இந்த பீன்ஸ் ஃப்ரைட் ரைஸ் தான் செய்வோம். அதுக்கு தேவையானது வந்து வெங்காயம், கேரட், நெக்ஸ்ட் வந்து பீன்ஸ். இது தாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். சிம்பிளாக செஞ்சிடலாம். இதை ஃப்ரைட் ரைஸ் கடலெலாம் வந்து பீன்ஸ் தாங்க ஃப்ளேவர் கொடுக்குறதே ஃப்ரைட் ரைஸ்க்கு. இது வந்து ஃபுல்லாக பீன்ஸ் வச்சே செய்கிறது. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்றுமே இல்லை, வெங்காயம், பீன்ஸு, முக்கியமாக அதிகமாக தேவைப்படுறது பீன்ஸு. ஏன்னா பீன்ஸ் வச்சு தான் செய்ய போகிறோம். அடுத்தது கொஞ்சம் ஒரு ஃப்ளேவர் கோசம் லைட்டாக ஒரே ஒரு சின்ன கேரட். நாங்கள் வந்து இப்படி தான் செய்வோம். இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஃப்ரைட் ரைஸு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அம்மா வந்து பீன்ஸ் பொரியல் செய்யறதுக்கு நறுக்கி வச்சுருந்தாங்க. சரி ஓகே, பீன்ஸ் வந்து ஃப்ரைட் ரைஸ் செஞ்சிடலாம் சொல்லிட்டு இதுலேருந்து கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து பீன்ஸை வந்து நல்லா டீப் ஃப்ரை பண்ணணும். அப்போ தான் பீன்ஸோட ஃப்ளேவர்லாம் வந்து அந்த எண்ணெயில் நல்லா வந்து எண்ணெயில் அப்சர்வ் ஆகிடும். நல்ல ரைஸ் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல பீன்ஸ் வந்து நல்லா வந்து சுண்ட வந்து நம்ம அதை வந்து டீப் ஃப்ரை பண்ணணும். ஏன்னா வந்து நடுவில் அந்த பீன்ஸ் வந்து கடிக்கும்போது நல்லா ஃப்ரைடாக நல்லா கிறிஸ்பாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கும் என் தங்கச்சிக்கெலாம் இந்த பீன்ஸ் ஃப்ரைட் ரைஸ் உயிர். நான் டக்குன்னு செஞ்சிடலாம். இன்னும் ஒரு 20 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நல்லா வந்து எண்ணெயில் வந்து நல்லா வந்து ஒரு ஹை ஃப்ளேம் இல்லை நார்மல் ஃப்ளேமில் வச்சு இது பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், இது மாதிரி நம்ம வந்து ஃப்ரை பண்ணணும். பாருங்கள், இது மாதிரி ஃப்ரை பண்ணணும். அப்போ தான் நல்லா பீன்ஸ் ஃப்ரைட் ரைஸ் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது பீன்ஸ் சுருங்கினா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ கேரட் ஆட் பண்ணிக்கலாம். சும்மா நான் கேரட் வந்து ரொம்ப ஆட் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், ஸ்வீட்னஸ் வந்துடும். அதனால் எனக்கு ஒரு ஃப்ளேவருக்கு பேருக்குன்னு தான் கேரட் ஆட் பண்ணேன். ஏன்னா ரொம்ப ஆட் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன் இனிப்பாகிடும். ஸோ நம்மளுக்கு இனிப்பாக தான் பிடிக்காது. இப்போ வந்து வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் எத்தனை பேருக்கு செய்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வந்து குவான்டிட்டி வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஆனால் பீன்ஸ் தான் இதில் ரொம்ப முக்கியமே. ஸோ நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வதங்கிடுச்சு. கொஞ்சோன்னு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து டொமேட்டோ கெச்சப். நீங்கள் வந்து சோயா சாஸ் இருந்தாலும் ஊற்றிக்கலாம். நான் வந்து இருந்துச்சு ஊற்றலை. நெக்ஸ்ட் வந்து அதே மாதிரி ஒரு டீஸ்பூன் வந்து ஷெஷ்வான் சாஸு, ஒரு ஸ்பைசினஸ் கோசம் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா வதக்கிக்கோங்க. இது 2 தான் நான் ஆட் பண்ணேன், வேறு எதுவுமே ஆட் பண்ணல. உங்கள்கிட்ட வந்து ரெட் சில்லி சாஸ், சோயா சாஸ் அதெல்லாம் இருந்துச்சுன்னா ஆட் பண்ணிக்கலாம். நான் சில்லி பவுடருக்கு பதிலாக ஷெஷ்வான் சாஸ் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம வந்து ரைஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஏற்கனவே வடித்த ரைஸ் தான் வந்து ஆட் பண்ண போகிறேன். ஏன்னா வந்து நாங்கள் வந்து எப்போவுமே வந்து எங்கள் அம்மா வைக்கிற குழம்போ ஏதோ பிடிக்கலன்னா வச்சுக்கோங்களேன், இது மாதிரி தான் டக்குன்னு செய்வோம். நானும் என் தங்கச்சி டக்குன்னு இதை செஞ்சுருவோம். சப்போஸ் பீன்ஸ் இல்லைனா வந்து வெங்காயத்தை வச்சு செய்வோம். நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. ஸோ நம்மளோட பீன்ஸ் ஃப்ரைட் ரைஸ் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. வாங்க பிளேட் பண்ணிக்கலாம். நீங்கள் கண்டிப்பாக அதை வீட்டில் செஞ்சு பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள்கிட்ட எக்ஸ்ட்ரா ஸ்பைசஸ் எதாவது இருந்துச்சுன்னா கூட தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா உதிரியாக வந்திருக்கு பார்த்தீங்களா? நீங்கள் சூடாக இருக்க ரைஸை ஆற வச்சுட்டு வந்து பண்ணிங்கன்னா இன்னும் உதிரியாக வரும். ஏற்கனவே வரைச்சிட்டிங்கன்னா வந்து அதை நல்லா உதுத்து விட்டுட்டு அப்புறம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ சாப்பிட தான் போகிறேன். இதுக்கு வந்து கொஞ்சமாக வந்து கெச்சப் வச்சுக்கிட்டேன். சீரியஸாக சொல்லணுன்னாங்க, நான் செஞ்சேன்னு சொல்லலை, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா நல்லா பீன்ஸ் வந்து ஃப்ரை பண்ணி போட்டுக்கோங்களே, அதோட பீன்ஸ் ஃப்ளேவர் சூப்பராக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பீன்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஸோ நெக்ஸ்ட் எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப கோல்டாக இருந்துச்சு சொல்லிட்டு கசாயம் தான் வச்சுருந்தேன். எங்கள் மாடியிலே வந்து எங்கள் வீட்டிலே வந்து வேப்ப மரம் இருக்கனால வந்து வேப்பம் கொழுந்து பறிச்சுக்கிட்டேன். பெருசாக இல்லாமல் குட்டி குட்டியாக ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வளரும் பார்த்தீங்களா, அது மாதிரி கொழுந்தாக எடுத்துக்கிட்டேன் வேப்பிலை. ஏன்னா ரொம்ப பெருசு எடுத்திங்கன்னா வந்து எப்படி இருந்தாலும் வேப்பிலை கசக்கும். இருந்தாலும் கொழுந்துக்கு கம்பேர் பண்ணும்போது பெருசுக்கு கம்பேர் பண்ணும்போது வந்து கொழுந்து வந்து அவ்வளோ கசக்காது. இது வந்து குட்டி குட்டியாக இருக்க கொழுந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வளர்றது. ஸோ ஆட் பண்ணிக்கிட்டேன் இந்த வேப்பம் கொழுந்து. ஏன்னா ரொம்ப எங்கள் அம்மாவுக்கு வந்து கோல்டு வந்து சரியாக ஆகலை. நீங்கள் வந்து நிலவேம்பு பொடி கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த கிளைமேட்டில் வந்து நிறைய பேருக்கு கோல்டு தான் பிடிச்சிருக்கு. ஸோ கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், நெக்ஸ்ட் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் வந்து மிளகுத்தூள். இதை நல்லா வந்து கொதிக்க விடணும். கொதிக்கிற ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து கொஞ்சோன்னு வந்து இஞ்சி துண்டு ஆட் பண்ணிக்க போகிறோம். தட்டின இஞ்சி இது ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு 1/2 இஞ்சி இருக்கும். இது வந்து 2 பேத்துக்கு அளவு செய்கிறேன், எங்கள் அம்மா அப்பா 2 பேத்துக்குமே. ஏன்னா இந்த கோல்டு வந்து யாருக்குமே ரொம்ப ஒத்துக்கல, ரொம்ப அதிகமாக இருக்குது நம்ம சென்னையில் வந்து பனி. ஸோ நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கோல்டு இருந்துச்சுன்னா டக்குன்னு இதுவும் வச்சு சாப்பிட்லாம், நீங்கள் குடிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பாலில் வந்து மஞ்சளும் மிளகும் போட்டு குடிக்கலாம். அது கூட டக்குன்னு வந்து கோல்டு வந்து இன்ஸ்டண்ட்டாக வந்து க்யூர் ஆகும். ஸோ கசாயம் ஊற்றியாச்சு. எங்கள் அம்மாட்ட கொடுத்தேன், செம்ம கசப்புன்னு சொன்னாங்க. ஆமாம், கசக்க தானேங்க செய்யும். ஏன்னா வந்து வேப்பிலை வந்து சொல்லணுமா, கசக்க தான் செய்யும். இப்போ தானே கோல்டு க்யூர் ஆகும். ஸோ கசாயம் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், கிளைமேட் பயங்கரமாக இருக்குது. வெளியில் செம மழை பாருங்களேன், நீங்களே இப்படி இருக்குது பாருங்கள். மழை அப்படியே ஓடுது பாருங்கள், அப்படியே அவ்வளோ காற்று ப்ளஸ் மழை. சரி, இந்த மழையில் வந்து அப்படியே நான் வந்து சஸ்கா மஸ்கா தான் சாப்பிட்டு இருந்தேன். யாருக்கெல்லாம் இந்த சஸ்கா மஸ்கா பிடிக்கும்னு சொல்லுங்கள். சூப்பராக இருக்கும் இந்த 50-50 பிஸ்கெட்டு. அப்படியே வந்து ஏதாவது சூடாக ஃப்ரை பண்ணி சாப்பிடணும்னு தோணுச்சு. டக்குன்னு வீட்டில் வந்து காலிஃப்ளவர் இருந்துச்சு. சரி, தண்ணியில் வந்து கொதிக்க வச்சுட்டு காலிஃப்ளவர் பக்கோடா செய்யலான்னு சொல்லிட்டு தான் வந்து கொதிக்க வச்சுருந்தேன். இதுக்கு வந்து 1 ஸ்பூன் வந்து மைதா, ஒரு 2 ஸ்பூன் மைதா, நெக்ஸ்ட் வந்து 1/2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், நெக்ஸ்ட்டு மிளகாத்தூள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, கொஞ்சோன்னு 1/2 ஸ்பூன் வந்து கரம் மசாலா, 1/2 ஸ்பூன் வந்து பெப்பர் தூள், நெக்ஸ்ட் வந்து சால்ட்டு, நெக்ஸ்ட் வந்து 1 ஸ்பூன் வந்து அரிசி மாவு எடுத்திருக்கேன், ஒரு கிறிஸ்பினஸ் கோசம். நல்லா வந்து கலந்துட்டுக்கோங்க. நான் வந்து கலர் எதுவும் ஆட் பண்ணலை. கலர் ஆட் பண்ணால் கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கும், அவ்வளோதான். நான் வந்து கலர்லாம் எதுவும் ஆட் பண்ணலை. உங்களுக்கு வேணால் நீங்கள் வந்து கலர் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா நல்லா வந்து திக் கன்சிஸ்டன்சியில் வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம வேக வச்ச காலிஃப்ளவர் ஆட் பண்ணமோ அதுலேருந்து கொஞ்சம் வாட்ரு, கொஞ்சம் வந்து தண்ணி விழும். ஸோ இப்போயே வந்து ரொம்ப தண்ணியாக பிசைச்சிட்டிங்கன்னா வந்து அதில் இருக்க வாட்டரும் வந்து வரும்போது வந்து ரொம்ப தண்ணியாகிடும். திக் கன்சிஸ்டன்சியில் இருக்காது பேட்டர். ஸோ நல்லா பிளான்ச் பண்ண காலிஃப்ளவர் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியில் வந்து மஞ்சள் தண்ணியில் சுடு தண்ணியில் மஞ்சள் போட்டு நல்லா வந்து கொதிக்க வச்சுட்டு ஒரு 1/2 வேக்காடில் வந்து இந்த எடுத்துக்கணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மழை டைமில் ஏதாவது சூடாக சாப்பிடணும் போலவே இருக்குது. ஸோ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. என் தங்கச்சி தான் செஞ்சா. எனக்கு அவளுக்குலாம் ஏதாவது சாப்பிடணும் போலே இருக்கும் இந்த மாதிரி மழை பெஞ்சாலே. ஸோ வந்து அவள் தான் வந்து செஞ்சுன்னு இருந்தா. நல்லா செய்வா அவள். ஸோ வந்து சூப்பராக நம்ம பக்கோடா போட்டாச்சு பாருங்கள் நீங்களே. நான் இன்னும் கலர் ஆட் பண்ணியிருந்தேன், இன்னும் டார்க் கலராக தெரிஞ்சிருக்கோம், அவ்வளோதான். மற்றபடி டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. சால்ட்லேருந்து கிறிஸ்பினஸ்லேருந்து எல்லாமே நல்லா இருந்துச்சு. அவள் தான் வந்து எல்லாருக்குமே வந்து பங்கு பிரிப்பாளே வந்து எப்பயுமே. ஏன்னா அவள் செய்கிறால சொல்லிடுவா, நான் தானே செஞ்சேன், நான் தான் எல்லாருக்கும் வந்து தருவேன்ட்டு அவள் தான் எல்லாமே இது பண்ணுவாள். ஸோ பாருங்கள் கிறிஸ்பினஸ்ஸை செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. ஸோ பக்கோடா சாப்பிட்டுட்டு நைட்டு டின்னருக்கு வந்து தோசை தக்காளி சட்னி. நான் தான் வந்து தோசை சுட்டேன். ஏன்னா எங்கள் வீட்டில் என்னன்னு தெரியல, திடீர்னுட்டு வந்து என் தோசைக்கு வந்து இதுவாகிட்டாங்க, நீ சுடு தோசைன்ட்டு. என்னன்னு தெரியல, நான் சுடுறது திடீர்னுட்டு அவங்களுக்கு பிடிச்சிருச்சு போல எங்கள் அம்மாவுக்கு. நீ சுட்டா நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு என்ன சுட சொல்லிட்டாங்க. சொன்னால் நான் தான் தோசை சுட்டேன். இப்போ வரையும் மழை பெஞ்சுருந்தாங்க இருந்துச்சு வெளியில்.
ஸோ நான் யாருக்கெல்லாம் வந்து நல்ல முருகலா தோசை இருந்தால் பிடிக்கும்னு சொல்லுங்கள். நல்ல நெய் தோசை, முருகலாக இருக்கணும் தோசை, யாருக்கெல்லாம் அப்படி இருந்தால் பிடிக்கும்னு சொல்லுங்கள். நம்மளுக்குலாம் எப்போயுமே முருகலா நெய் தோசை தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ இதுக்கு நல்ல மேட்சிங்காக வந்து தக்காளி சட்னி தான் செஞ்சேன். ஸோ நம்ம தோசை ரெடி. ஸோ இது மாதிரி நிறைய vlogs நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கேன், அதுவும் செக் அவுட் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துன்னு இருக்கீங்க. அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக்கையும் தட்டி விட்ருங்க. ஸோ தோசைக்கு சட்னி செம்ம காம்பினேஷன், நல்லா இருந்துச்சுங்க. ஸோ அவ்வளோதான் இந்த vlog. இந்த vlog பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விட்ருங்க. ஸோ இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். டாடா.